ගාල්ල දිස්ත්‍රික්කය බද්දේගම ආසනය. එක්සත් ජනතා නිදහස් සන්ධානය ලැබූ ඡන්ද සංඛ්‍යාව 36425යි. එක්සත් ජාතික පක්ෂය ලැබූ ඡන්ද සංඛ්‍යාව 30029යි. ජනතා විමුක්ති පෙරමුණ ලැබූ ඡන්ද සංඛ්‍යාව 3406යි. ඒ අනුව වැඩි ඡන්ද 6396කින් ගාල්ල දිස්ත්‍රික්කයේ බද්දේගම ආසනය එක්සත් ජනතා නිදහස් සන්ධානය ජයග්‍රහණය කොට තිබෙනවා. பாராளுமன்ற தேர்தல் 2015 காலி மாவட்டம் பத்தேகம தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 36,425. ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 30,029. மக்கள் விடுதலை முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 3,406. ஜனநாயக கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 120. அந்த வகையில் 6,396 மேலதிக வாக்குகள் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு காலி மாவட்ட பத்தேகம தேர்தல் தொகுதியை வெற்றி கொள்கின்றது. පාර්ලිමේන්තු මැතිවරණය 2015 ගාල්ල දිස්ත්‍රික්කයේ බද්දේගම ආසනය. එක්සත් ජනතා නිදහස් සන්ධානය ලැබූ ඡන්ද සංඛ්‍යාව 36425යි. එක්සත් ජාතික පක්ෂය ලැබූ ඡන්ද සංඛ්‍යාව 30029යි.